நம்மள பின்னால தனித்தனி இறங்குறானு. I got supplies. டிபி. ஐயோ என்னாச்சு? ஆக்க சுஷாந்த் அங்கிள் எங்க போனார்? எங்க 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 எனக்கிட்ட ஒத்தையா? நான் என்ன சொன்னேன்? ஓ ஷிட் முன்னுக்கு இத ஐயோ ஸ்னைஸ் பிரஸ் விட்டு ஐயோ ஷிட் கவன பக்கத்துல போ வேணாம் மாமா அங்கே போ வேணாம். படுங்க வாய் படுங்க. அடி விழுந்தது முண்டுக்கு. ஓ ஷிட் பாயின் நான் போட்டுட்டேன் வேக பண்ணு. ரீலோட் பண்ணனும். எஸ் थैंक यू. சம கவர் பண்ணீங்க. ரிவைவ் பண்ணுங்க அவர் ரிவைவ் பண்ணுங்க. थैंक यू தருணி. ஓகே சம கவர் பண்ணீங்க என்ன. थैंक यू. ஓ ஷிட் ஜோன் அது நீங்க இது போடல ஹெல்த் போடல. போட்டேன். என்ன நீங்க என்ன சுட்டு கொள்றீங்களா? அடிச்சு கொண்டு பாக்ஸிங் மேட்ச் ரொம்ப முக்கியம். சிக்கன் எடுக்கறானோட எப்படியா சேரது? பவின்தான் என்ன பாக்ஸிங் மேட்ச் பண்ணோம். பவின்தான் அடிச்சாரு ஃபர்ஸ்ட். இந்த பவின் தனகறாரா? பவின் சிக்கன் எடுக்கறேன்டா. இப்படி செய்யல ப்ளீஸ். இந்த டைம் வேணாம். கேமோட ஸ்டார்ட்ல செய்யலாம். இப்ப செய்யறது அந்த முட்டாள்தனம். ரைட் ஹுக் லெஃப்ட் சைடு. லெவல் 3 பேக் இருக்குது. இன்னொரு லெவல் 3 பேக் இருக்குது. இல்ல எனிமி எங்க இருக்கான்னு காணுங்களப்பா. கொஞ்சம் 9 பாயிண்ட் புல்லட் இருக்குது. எனிமி வெயிட் மாமா அப்படி சொல்வாருன்னு அதுக்காக நான் சொன்னேன். அடிக்க ஐயோ ஷிட் நான் இந்த கதை முடிஞ்சிடு. ஐ அம் டெட். குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ். பாரம் ஓபன்ல வர அடிங்க உனக்கு. ஓபன் இந்த அவனை செத்துட்டான். சோண்ட செத்துட்டான். Form up on me. எனக்கு அடிச்சவன் சோண்ட செத்துட்டான். ரெண்டு பேரும் தனி ஆக்குறேன்னா. ஹலோ விளங்குதா? அண்ணா விளங்குதா ஹைங்கிறது? தனித்தனி ஆக ரெண்டு பேர் டீம் இல்ல. Pavin very bad. அவங்க பின்னுக்கு ஐயோ. அண்ணா சத்தம் கட்டது பின்னால உங்களுக்கு. அது கிரனேட். இந்த மேல இருக்கானா? ஓ ரெண்டு பேரும் அந்த மார்க் பண்ணி விடுங்க உனக்கு எலிமெண்டா. அடிங்க மேல. ஐயோ ஓகே இந்த எட்ஜில் கவர் எடுங்க. குனிஞ்சு க்ரோச் பண்ணிடுங்க. ஓகே நைஸ். டீம் மற்றவனை கட்டிங்களா? படுத்துறான். ரீலோட் பண்ணுங்க.
தெரியல எங்க இருக்காங்க. முன்னு படுத்துருக்கான். முன்னு படுத்துருக்கான். போட்டும். ஏய். யா ஏய். சூப்பர். After long ஆனா நீங்க time. சிக்கன் அடிக்கிற நேரத்துல இப்படி விளையாட தெரிஞ்சது கொஞ்சம் கூட வேலை இல்லையா? இவரு பவித் தான்.